வணக்கம். நம்ம ஓம் சரவண பவால மெட்டல் வேலை 2 வித்தியாசமான சைசஸ்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த அழகான மெட்டல் வேலை நீங்க ரிட்டர்ன் கிஃப்டாவும் கொடுக்கலாங்க. இந்த மெட்டல் வேல் 4 இன்ச் ஹைட் உடையது. ஒரு பக்கம் பட்டையும் இன்னொரு பக்கம் ஓமும் போட்டு முருகானு எழுதி ஸ்டோன் ஒர்க்கோட இருக்குங்க. இந்த 4 இன்ச் உடைய மெட்டல் வேல் ஜஸ்ட் ₹299க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நீங்க பாக்குற மெட்டல் வேல் 6 இன்ச் உடையதுங்க. இந்த மெட்டல் வேலிலுமே ஒரு பக்கம் பட்டையும் இன்னொரு பக்கம் ஓமும் தெளிவான வேலைப்பாட்டுகளோட ஸ்டோன் ஒர்க்கோட முருகானு எழுதியிருக்குங்க. இந்த அழகான 6 இன்ச் உடைய மெட்டல் வேல் ₹399க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மெட்டல் வேல் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஓம் சரவண பவா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே உங்களோட மெட்டல் வேலை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓம் சரவண பவா. ஓம் சரவண